கிரேஸ் என்டர்பிரைசஸ் திருநெல்வேலி ஸ்ரீபுரத்தில் இருக்குது நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சிங்கர் உஷா மெரிட் ஜாக் ஜுக்கி முஷி ஐஎஸ்ஐ பிராண்டட் ஜீன்ஸ் மட்டும் நம்ம அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது உஷாவில் ட்ரீம் ஸ்டிச் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படின்னு பாருங்கள். ஒரு கவர் கொடுத்துருவாங்க மிஷின் கவர். மிஷின் பார்த்தீங்கன்னா இன்பில்ட் மோட்டர் உள்ளது, இதோட ரெகுலேட்டர். நம்ம உஷா ட்ரீம் ஸ்டிச் மாடல். ஓகேவா? இந்த மிஷினுக்கும் நம்ம சின்னதை யூஸ் பண்ணுறீங்கல்ல அந்த மிஷினுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பண்ண பாருங்க. இந்த மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 11,400. நம்ம கடையில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டை நம்ம கொடுக்குறோம். அதாவது எம்ஆர்பிலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 1000 to 1500 நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சின்ன மிஷின் எடுத்தீங்கன்னா உஷா பிராண்டோ மெரிட்டோ நீங்கள் மிஷின் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 7000 ரூபா வர மிஷின் வரும். நீங்கள் மோட்டர் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா 1000 rupees. ஸோ நியர்லி 8000 rupees வந்து நீங்கள் பெடல் மிஷின் மட்டுமே ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஒன்லி ஃபார் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச். ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சோட இவ்வளோ டிசைன்ஸும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாரி ஓரம் பட்டன் வச்சுக்கலாம், காஜா ஒர்க் பண்ணிக்கலாம், எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் பண்ணிக்கலாம் இந்த ஒரே மிஷினில். இந்த மிஷின் நமக்கு லைஃப் இருக்குமா லைஃப் இருக்காதா அப்படின்ற பயமே ஆனாங்க. நீங்கள் பிகினஸாக இருந்தீங்கன்னா இந்த மிஷின் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினஸாக இருந்தீங்கன்னா இந்த மிஷின் எடுக்கிறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா அந்த மிஷினில் நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒன்லி பெடல் யூஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் மட்டும் தான் தைக்க போறீங்க. ஃபியூச்சரில் இப்போ வர போகிற மிஷின்ஸ் எல்லாமே மோட்டரோட அட்டாச்சாக வருது. நீங்கள் அம்பர்லா மிஷின் எடுத்தாலும் சரி அதில் மோட்டர் வச்சு தான் தைக்க போறீங்க. பவர் மிஷின் போனீங்கன்னா ஜாக் ஜுக்கி முஷி சிங்கர் உஷா மாதிரி பவர் மிஷின்ஸ் போனாலும் அதுலேயும் உங்களுக்கு மோட்டர் தான் இருக்கும். ஸோ நான் பெடல் பண்ணி கற்றுக்கணும்னு நினைக்கிறத விட இந்த மாதிரி மிஷின்ஸ் போனீங்கன்னா உங்கள் டெக்னாலஜியை வைஸாகவும் நீங்கள் வளரலாம், உங்கள் கிரியேட்டிவிட்டி வைஸாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க, அதாவது புதுசாக தையல் கற்றுக்க போகிறேன், வீட்டில் நான் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு இருக்கவங்க வந்து இந்த மிஷின் எடுக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேசிக் மாடல். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 14 ஸ்டிச் ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வரும். எக்ஸ்ட்ரா போக நீங்கள் இந்த ஸ்டிச் ஃபங்க்ஷன் சொல்கிறது வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரிங்க, சாரி உருட்டி அடிக்கிறது, பட்டன்ஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுட்ஸ்லாம் இருக்குல்ல, இது எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு கிடைக்குது. உஷாவோட ஃபுட்ஸ் எக்ஸ்ட்ராவும் உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து பேசிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட் மிஷினுங்க. 8000 rupees நீங்கள் எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2,000 to 3,000 rupees நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னா இந்த மாடல் மிஷின் வாங்கிக்கலாம். இந்த மாடல் மிஷின் நீங்கள் சவுத்தில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடை ஸ்ரீபுரம் திருநெல்வேலியில் தான் இருக்குது. நீங்கள் இந்த மிஷின் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கால் பண்ணால் போதும், வீட்டுக்கே மிஷின் வந்துடும். வீட்டுக்கு வந்து உஷாலேருந்தே நம்ம கம்பெனிலேருந்து வந்துருவாங்க. வந்து ஒரு 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, ஃப்ரீ டெமோ கொடுக்குறாங்க. நீங்கள் எப்போ டவுட்னாலும் ஆன்லைன் டவுட்னாலும் நீங்கள் நம்ம கடை நம்பர் கால் பண்ணிங்கன்னா கடையிலேருந்து உங்களுக்கு லேடி ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க லேடி வீடியோ கால் மூலமாகவும் உங்களுக்கு சொல்லி தராங்க. நம்ம கடையோட ஓனர் பேர் மிஸ்டர் ராஜன். அவங்க நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9865195034. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேரக்டா வீட்டுக்கு டெமோ வந்துடும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த மாதிரி மக்கள் நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு டேரக்டாக மிஷின் வந்துருங்க. ஓகே, இந்த மிஷினை பற்றி எப்படி யூஸ் பண்ணுறது இப்போ கண்டினியூவாக ஆப்ஷன் நம்ம எப்படி பிளக் பண்ண போகிறோம்னா இதற்கா இது அதோட பிளக்கு. இப்போ இந்த பிளக்கை நம்ம இதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணிட்டோம். இப்போ இதில் சுவிட்ச் இருக்கும். சுவிட்சை ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள லைட் கொடுத்துருப்பாங்க. இந்த மிஷினோட எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு லைட் வரும். சின்ன மிஷினில் உங்களுக்கு அது ஆப்ஷன் இருக்காது, பட் இதில் உங்களுக்கு லைட் இருக்கும். இது ரிவர்ஸ் பட்டன். நீங்கள் அதில் பின்னாடி இப்படி பெடலை தூக்கி அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மிஷினில் இதை ப்ரெஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ரிவர்ஸ் அடிச்சுக்கலாம். ஏற்றி அடிப்பீங்கல்ல அதெல்லாம் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மிஷினில் உங்களுக்கு டென்ஷன் சைடில் வரும், இதில் உங்களுக்கு மேலேயே இருக்குது. ஸோ இதில் நீங்கள் 4 to 3, 5 அந்த ரேஞ்சில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் வந்து எந்த காட்டனோ அது பொறுத்து நீங்கள் இதை மாற்றிக்கலாம். ஓகேவாங்க? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் தெரியுதா? இது எல்லாமே டிசைன் ஃபங்க்ஷன்ஸ் தான். இதில் ஏங்கிறது இதில் ABC, நீங்கள் எப்படி டயல் மாற்றணும் எல்லாமே இதில் ஒவ்வொன்றா கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ரெட் கலர் 3 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் காஜா போடுறது. நம்ம பட்டன் காஜா போடல, அதுவும் இதில் வச்சுக்கலாம். பட்டன் வச்சுக்கலாம், ஹை ஹூக் வச்சுக்கலாம். ஓகேவா? இதில் தையல் பார்த்தீங்கன்னா 3 தையல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த 3 தையல் என்னன்னா நேர்த்தையல் இருக்குல்ல, நேர்த்தையல்லே 3 விதமாக கொடுத்துருப்பாங்க. பொடி தையல், மீடியமான தையல், பெரிய தையலாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு பெட்ஷீட் மாதிரி பெரிய துணி அடிக்க போகிறோம் அப்படின்னா பெரிய தையல் வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கும் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆகும். இதில் வந்து மீடியமாக நீங்கள் ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணுற தையல். பொடி தையல் வந்து இப்போ சின்ன டிசைனிங் துணியில் அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் சின்ன தையல் வச்சு அடிக்கலாம். இது ஜிக்ஸாக்லேயே 3 ஜிக்ஸாக் டிசைன் இருக்குங்க. பொடி ஜிக்ஸாக், மீடியம், ஹை. இப்போ சேலை ஓரம் உருட்டி அடிக்க போறீங்கன்னா நீங்கள் மீடியம் ஜிக்ஸாக் வச்சு சேலை ஓரத்தை உருட்டி அடிக்கலாம். அதே இது சேலை ரொம்ப பெருசாக இருக்குது, கொஞ்சம் லென்த் அதிகமானா நீங்கள் F யூஸ் பண்ணிங்கன்னா பெரிய லென்த்தாக வரும். ஓகேவா? இது வந்து D வந்து கிழிஞ்சு துணி இருக்குன்னா நீங்கள் தைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். இப்போ நம்ம எப்படி ஃபஸ்ட்டு நூலை கோக்குன்றதை பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இதில் கொடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதுனால இப்போ பாபினை இதில் போட போகிறீங்க. போட்டுட்டு சின்ன மிஷினுக்கு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் பாபினை உள்ளே கொடுக்க போகிறீங்க. இதுதான் சின்ன மிஷின். உங்களுக்கு கரெக்டாக எப்படி வருது பாருங்கள், அதே மாடல் தான்.
டிஃப்ரென்ஸே கிடையாது. இப்போது இதை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி இந்த இருக்கா கரெக்டாக வச்சு ப்ளேஸ் பண்ணுறீங்க. ப்ளேஸ் பண்ணிட்டு இந்த நூலை உள்ளே தூக்கி வச்சு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறீங்க. அவ்வளோதான். இப்போது இதை க்ளோஸ் பண்ணுறோம். இப்போது நம்ம பாபின் கீழே நம்ம த்ரெட்டில் நூல் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு இதை கொடுக்குறீங்க. 1லேருந்து கீழே போகிறீங்க 2, அப்புறம் இதுலேருந்து அப்படியே மேலே வரீங்க. ஓகேவா? வந்துட்டு இந்த இருக்கா இதை மேலே நீங்கள் தூக்கணும். தூக்கும் போது உங்களுக்கு கம்பி மேலே விடுறதா, இதுதான் சைடில் நீங்கள் அந்த சின்ன மிஷினில் உள்ள நீட்டில் பாட்டில் எப்படி நீங்கள் நூல் கொடுக்குறீங்களோ அதுதான் இந்த மிஷினில் இருக்கும். அப்புறம் ப்ரெஸ் பண்ணி நீட்டாக கீழே விட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக நூல் கொடுக்குறீங்க. இந்த மிஷினை பொறுத்தவரை நீட்டில் நீங்கள் ஊசியில் வந்து நேராக நூல் கோக்கணும். அந்த மிஷின் மாதிரி கிடையாது, இது ஸ்ட்ரைட்டாக. ஓகேவா? இப்போது இந்த சைடில் தூக்குறோம். தூக்கிட்டு மேலேருந்து கீழே இருக்கிறோம். நூல் மேலே வந்துருச்சா? 2 நூலையும் பின்னாடி கண்டினியூ. சும்மா அந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குற வேஸ்ட் துணி இருக்குல்ல, அதுதான் நான் இப்போ ஒன்று உங்களுக்கு அடித்து காட்ட போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். இப்போது ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சிலே 3 ஸ்டிச்சஸ் சொன்னோம்ல, இப்போது இது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தையல் வச்சு காட்டுறேன். தையல் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள். இப்போது நான் இங்கே கீழே பெடலை ப்ரெஸ் பண்ணுறேன். ஒரு மிஷின் ரன் ஆகும். இப்போது இது பொடி தையல் வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட், இப்போ எப்போவுமே ஊசி உள்ளே இருக்கும்போது ஊசியை ஃபஸ்ட்டு மேலே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு டி ஸ்டிச் போகிறீங்க. இது மீடியம் தையல். இப்போ சி தையல், அதை விட பெரிய தையல். ஓகேவா? இப்போ எடுத்து உங்களுக்கு டிசைனை காட்டுறாங்க. பொடி தையல் வருதா? அப்புறம் அதுக்கப்புறம் மீடியம் தையல், அப்புறம் அதை விட பெரிய தையல். தெரியுதா? இந்த துணி வந்து ரொம்ப சாஃப்டான துணி. ஸோ நம்ம இதில் டென்ஷன் லூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது இதில் நம்ம ஜிக்ஸாக் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஜிக்ஸாக்கு அதே மாதிரி கீழே வைக்கிறீங்க. வச்சுட்டு டி கொண்டு போகிறீங்க. டி தான் ஜிக்ஸாக். இது பொடி ஜிக்ஸாக். உங்களுக்கு ஜிக்ஸாக்ல உள்ள டிசைன்ஸ் தெரியுதா? ஜிக்ஸாக்ல உள்ள டிசைன்ஸ் தெரியுதா? ஃபஸ்ட்டு பொடி ஜிக்ஸாக் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் மீடியம் ஜிக்ஸாக், அதுக்கப்புறம் பெரிய ஜிக்ஸாக். இது எல்லாமே நீங்கள் பட்டனை திருப்பது மூலமாகவே நீங்கள் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ரேனியோ அந்த மாதிரி ஜிக்ஸாக் மிஷினில், அதாவது நீங்கள் நார்மல் மிஷினில் நீங்கள் கையை வச்சு மூவ் பண்ணுவீங்க. இது அப்படி இல்லை, நீங்கள் இதிலே பண்ணிக்கலாங்க. ஓகேவா? இது ஜிக்ஸாக். இதுக்கப்புறம் இப்போது டிசைன்ஸ் பண்ண பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? இது பேசிக் மாடல்னால உங்களுக்கு வந்து 14 டிசைன்ஸ் தான் 11 ஸ்டிச் ஃபங்க்ஷன்ஸ் தான் வரும். இதில் இதுக்கு அடுத்த மாடல் நிறைய மாடல் இருக்குது. அல்லூர்ன்ற மாடல் இருக்குது, ஸ்டிச் மேஜிக்ன்ற மாடல் இருக்குது. இதில் 1,00,000 to 1,40,000 வரை இந்த மாடலில் உங்களுக்கு மிஷின்ஸ் இருக்குங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி ஆட்டோமேட்டடாக நீங்கள் மூவ் கூட பண்ண வேணால் அந்த மாதிரி மிஷின்ஸ் கூட இதில் அவைலபிள் இருக்குங்க. இப்போது இதில் வந்து நம்ம நார்மல் ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த மிஷினில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸ்லாம் இருக்குங்க. இதுதான் சேலை ஓரம் உருட்டி அடிக்கிற ஃபுட். இது உங்களுக்கு அவைலபிள் இருக்குது இதில். ஓகேவா? அப்புறம் இது பட்டன் வைப்போம்ல, பட்டன் வைக்கிற ஃபுட்டு. அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 பாபின் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 3 பாபின் வரும். அப்புறம் இது வந்து உங்களுக்கு பட்டன் வச்சிங்கன்னா அதை கட் பண்ணுறதுக்குள்ள கட்டிங். அப்புறம் ஃப்ரேம், அதாவது எம்ப்ராய்டரி போட்டிங்கன்னா அதுக்கு இந்த பல்ல க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ள ஃப்ரேம் இது.
இது காஜா போடுறதுக்குள்ளது. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஆர்கன் ஊசி 14 நம்பர் ஊசி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இந்த மிஷினில் அவைலபிள் இருக்குது. இந்த மிஷின் நீங்கள் வாங்கணும்னா ஸ்ரீபுரம் ஸ்டேட் பேங்க் ஈத்தாவில் இருக்குது. நம்ம கடைக்கு வாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பேசிக்காக டிசைன்ஸ் பண்ணுறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி சேலை ஒரு ஊட்டி அடிக்கிறது, எப்படி பட்டன் வைக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக வருங்க. எம்ப்ராய்டரி எப்படி பண்ணணும் எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு இருக்குங்க. நான் இந்த மிஷினோட பேசிக் யூஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை நீங்கள் கரண்ட் இல்லைன்னா இன்வெர்ட்டரில் கூட யூஸ் பண்ண முடியும். 65 வாட்ஸ் தான். உங்களுக்கு 2 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாமல் தயங்காமல் வாங்கலாம். வீட் யூஸுக்கு பெஸ்ட்டான மிஷின் பிகினர்ஸ்க்கு இந்த ட்ரீம் ஸ்டிச், அப்படி இல்லைன்னா மார்வலா, இது எல்லாமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், அந்த மிஷின் எடுக்கிறதுக்கு இந்த மிஷின் எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. 8000 ருபீஸ்க்கு மோட்டர் போட்டு எடுக்கிறதுக்கு இந்த மிஷின் கூட ஒரு 2200 தான். இந்த மிஷின் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. ஏன்னா இந்த மிஷின் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லா ஆப்ஷனுமே கவர் ஆகுது. அந்த மிஷினில் 1 ஸ்டேஜ், அதாவது நேர்த்தையை மட்டும் தான் தைக்க முடியும். நேர்த்தையை தைக்கலாம், எம்ப்ராய்டரி போடலாம், ஜிக்ஸாக் அடிக்கலாம், டிசைன் பண்ணிக்கலாம். இது உங்களோட கிரியேட்டிவிட்டிக்கு திறமையை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. இந்த மிஷின் எடுக்கணும்னா நீங்கள் ஸ்ரீபுரம் ஸ்டேட் பேங்க் ஈத்தாவில் சென்ட்ரல் தியேட்டர் பக்கத்தில் உள்ள கிரேஸ் என்டர்பிரைசஸில் கடைக்கு வாங்க, வந்து பயன்படுங்க. நம்மகிட்ட வந்து இந்த மாடல் மிஷின்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குங்க. உஷாவில் உங்களுக்கு இந்த மாடல், இதுக்கு அடுத்த அல்லூர் டிஎக்ஸ்ன்ற மாடல் இருக்குது, மார்வலான்ற மாடல் இருக்குது. இதுவும் மாறலாம், சேம் மாடல் தான். இந்த மிஷின் எடுக்கிறதுக்கு நீங்கள் மார்வல் எடுக்கலாம். இதை விட உங்களுக்கு லுக் வைஸ் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பிரைட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அல்லூர் டிஎக்ஸ்ன்ற மாடல் இருக்குது, ஸ்டிச் மேட்ச்ன்ற மாடல் இருக்குது, 57 ஃபங்க்ஷன், 36 ஃபங்க்ஷன், 21 ஃபங்க்ஷன்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்ம இந்த மிஷின் சேல்ஸில் தமிழ்நாடு அளவில் டாப் 2 வர கம்பெனிங்க. நீங்கள் வந்து பயன்பெறுங்க. மெக்கானிக்ஸ் இருக்காங்க. உஷாவை பொறுத்தவரை உங்களுக்கு 2 வருஷம் டோர் சர்வீஸ் கொடுக்குறாங்க, 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம கம்பெனி மெக்கானிக் உங்களுக்கு டேரெக்டாக உஷாவோட ப்ரொமோட்டரும் சரி உங்கள் வீட்டுக்கு வந்து டேரெக்டாக இந்த மிஷினை ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்து வருவாங்க. அதாவது சேலை ஒரு எப்படி அடிக்குதுன்னு சொல்லி தருவாங்க, எம்ப்ராய்டரி எப்படி பண்ணணும்னு சொல்லி தருவாங்க. எல்லாமே டெமோ. நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் கம்பெனியோட சர்வீஸ் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க, பயன்பெறுங்க. நம்ம கடை எடுக்க வேண்டிய இடம் ஸ்ரீபுரம் ஸ்டேட் பேங்க் ஈத்தாவில் சென்ட்ரல் தியேட்டர் பக்கத்தில் இருக்குது. கிரேஸ் என்டர்பிரைசஸ், நேம் மிஸ்டர் ராஜன். அவங்க கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9865195034. வாங்க, பயன்பெறுங்க. தேங்க்யூ.